என் மைண்ட்லேயே அதுதான் தோணிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதில் தான் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு மலை, அதுக்கு மேலே வந்துட்டு மிஸ்ட்டு ஃபுல்லாக பாம்பு வந்து போகிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக மலையை குடஞ்சி ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அந்த காலத்துலேயே வெள்ளைக்காரன். ஆமாங்க, இந்த மரத்துக்குள்ளே தாங்க ரோடு. இங்கே மேகத்துக்கு கீழே வந்துட்டு ஒரு யானைகினெல்லாம் இந்த ரோட்டில் சுற்றுன்னு சொன்னாங்க. முடியுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? தமிழ்நாடுக்கு அந்த சைடு இருக்கிற கேரளா அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த ரைட் சைடில் இருந்து தெரியுது. எல்லாருக்கும் குட் மார்னிங் அண்ட் வணக்கம். நான் தான் உங்கள் ஜிகே வியூஸ் பேசுகிறேன். நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு மஞ்சூர் அதான் சொல்லியிருந்தோம். நான் மஞ்சூர் வந்துட்டேன். மஞ்சூர் வந்ததுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாக மழை வந்தனால வேறு எங்கேயுமே போகல. மஞ்சூரில் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு மேலே தானே கொஞ்சம் கிளியர் ஆச்சு. அதனால வந்துட்டு நான் இங்கேருந்து வந்து கிண்ணக்குறை இரிசிக்கு தான் வந்துட்டு நம்மளோட தமிழ்நாட்டோட பார்டர் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து எந்த ஊருமே இல்லையாமல் வெறும் காட்டுக்குள்ளேயே தாங்க ஊர் இருக்குது. அதனால நான் இன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நம்ம அந்த ஊருக்கு எப்படியாச்சும் போகலாம் அப்படின்னு சொன்னேன். என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து ஃபுல்லாக காடு, உள்ளே வந்து எதுவுமே இருக்காது, நீங்கள் எதுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம காட்டுக்குள்ளே இன்றைக்கி வந்து போயே ஆகிறோம் அப்படின்ட்டு இங்கேருந்து நான் பைக் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து மஞ்சூர்லேருந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டு போயிட்டுருக்கேங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக வந்துட்டு மிஸ்ட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, அந்தளவுக்கு இல்லை. கொஞ்சம் கிளைமேட் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தாலும் கிளைமேட் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஆப்போசிட்டில் பாருங்களே, வாவ்! இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா? ஆமாங்க, என் மைண்ட்லேயே அதுதான் தோணிட்டு இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேகமூட்டமாக இருக்குது. நம்ம வந்துட்டு சொர்க்கத்தில் தான் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. அங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக வந்துட்டு கீழே வந்துட்டு ஒரு ஊர், அதுக்கு மேலே வந்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மலை, அதுக்கு மேலே வந்துட்டு மிஸ்ட்டு ஃபுல்லாக வந்து மூடி இருக்குது. அதுக்கு மேலே மறுபடியும் மலை இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஊர் மேலே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே இந்த ரோடு பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாம்பு வந்து போகிற மாதிரி இருக்குங்க. இங்கேருந்து உங்களுக்கு தெரியுதுங்களா, அந்த மலை இருக்குது இல்லைங்களா, அந்த மலை வரைக்கும் இதே ரோடு தான். நம்ம போகிற ரோடு மட்டும்தான். அப்படியே கீழே போயிட்டு மறுபடியும் அந்த மலை மேலே ஏறுற மாதிரி ஒரு ரோடு போட்டு வச்சுருக்காங்க. ரோட்டில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வண்டி எதுவும் அந்தளவுக்கு டிராஃபிக் ஆகிற அளவுக்கு இல்லைங்க. கம்மியான வண்டி தான் வருது. பட் இருந்தாலும் ரோடு பக்காவாக போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது ரோடு. நீங்களும் இந்த ரைடாக வந்து வரதா இருந்தால் இந்த ரோட்டில் வாங்க, சூப்பராக இருக்குது. கிண்ணக்குறை வந்துட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட இப்போ நான் போகிற இடத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. 30 கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா கிண்ணக்குறை இரிசிக, அதுதான் வந்துட்டு நம்மளோட தமிழ்நாட்டோட எண்டு பார்டரு எல்லாமே சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காடு தான் இருக்காமாங்க. காட்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா வந்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அந்த வழியில் போக முடியாது. மேபி நீங்கள் காட்டுக்குள்ளே இறங்கி போகிறதா இருந்தால் அந்த வழியில் போகலான்னு சொன்னாங்க. அப்படி யாரும் போக மாட்டாங்களாம்மா. போகிறதா இருந்தாலும் போய்க்கலாம். இப்போ மறுபடியும் பாருங்களேன், இந்த ரோடு மறுபடியும் வந்துட்டு அதே மாதிரியாக இருக்கும். ரைஸ் பண்ணாமலே போய்க்கலாங்க. அந்த மாதிரி இருக்குது ரோடு. சூப்பராக இருக்குது. நமக்கு வண்டி ஆஃப் பண்ணாலும் கூட வண்டி போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே உங்களுக்கு லெஃப்ட் சைடில் தெரியுது இல்லைங்களா, ஒரு ஒயிட் லைனு, அதுவும் ரோடு தாங்க. அந்த ரோட்டில் தான் நம்ம வந்துட்டு கிண்ணக்குறை போகணும். அந்த காடு ஃபுல்லாக தெரியுது இல்லைங்களா, அந்த காடுக்குள்ளே தான் நம்மளோட ரைடை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்னோடய வண்டியில் வந்துட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்பீடோ மீட்டர் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகாத மாதிரி இருக்குங்களா. ஆமாங்க, ஒரு 2-3 டைம் சர்வீஸ் விட்டேன். இருந்தாலும் வந்துட்டு என்னோடய ஸ்பீடோ மீட்டர் வந்து ப்ராப்ளமாக தாங்க இருக்குது. சர்வீஸ் விட்டேன், எதனால் வந்துச்சுன்னு எனக்கு தெரில. என்னோடய சைலன்சர் வந்து ஆல்ட்ரு சைலன்சர் தாங்க போட்டிருக்கேன். அதனால வந்துச்சா ப்ராப்ளம் அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் நான் 2 டைம் சர்வீஸ் விட்டேன். இருந்தாலும் என்னோடய வந்து ஸ்பீடோ மீட்டர் வந்து ஒர்க் ஆகுதில்லை. நான் வந்து ரைஸை கேன்சல் பண்ணிட்டேன்னா வந்துட்டு ஸ்பீடு ஓடுது. நான் மறுபடியும் ரைஸ் பண்ணிட்டேன்னா என்னோடய ஸ்பீடு வந்து 0ன்னு காட்டுது. எதனால் அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி கோயம்புத்தூரில் ஏதாச்சும் நல்ல மெக்கானிக் செட் இருந்துச்சுன்னா அதையும் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் போய் பார்க்குறேன் என்னோடய வண்டி என்ன தான் இதுன்னு. பட் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம அப்படியே போவோம். இப்போ வந்துட்டு நம்ம மேல்குந்தா அப்படின்ற இடத்த தாண்டி தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ மேல்குந்தான்ற இடத்துக்கு வந்துவிட்டோம். இது வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படுகாஸ் அப்படின்றவங்க இருக்கிற ஏரியான்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஊட்டியில் வந்துட்டு தனியாக படுகாஸ்னு ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. அவங்க வந்துட்டு எப்படின்னா தனித்தனியாக அப்படியே ஊட்டியில் வந்துட்டு நிறைய ஊரில் இருக்கிறதா சொன்னாங்க. அவங்க ஊட்டி, கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் ஊட்டியில் வந்துட்டு மெஜாரிட்டி அவங்களோட எப்படி சொல்கிறது, தாய் வீடு மாதிரி இந்த ஊட்டி ஃபுல்லாக அவங்க தான் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் பாருங்கள், அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்காங்க.
இப்போ வந்துட்டு நம்ம மேல்கொண்டாவை தாண்டி போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து காடு மட்டும்தாங்க இருக்காமாங்க. இதை தாண்டி நம்ம பார்த்தோன்னா தாய்சோலான்ற ஒரு ஏரியா வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு நம்ம இந்த காட்டுக்குள்ளே தான் இந்த சைடுலலாம் பாருங்களேன், வீடெல்லாம் வந்துட்டு அங்கங்கே வந்து ஒரு மலை மேலே வந்துட்டு ஒரு 30-40 வீடு மட்டும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு அப்படியே ஃபுல்லாக காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. மறுபடியும் காடு ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், காலையில் டைம்லேயே கொஞ்சம் இருட்டடித்த மாதிரி இருக்குது ரோடு. பட் இருந்தாலும் அப்படியே நம்ம போவோம். இப்போ வந்து உங்களுக்கு தெரியுதா, அந்த லெஃப்ட் சைடில் அந்த லைன் ரோடு, அதில் தாங்க நம்ம போகிறோம். இங்கேருந்து அப்படியே கீழே இறங்கிட்டு மறுபடியும் அப்படியே மேலே போகிற மாதிரி ரோடு இருக்குது. ஃபுல்லாக மலையை குடஞ்சி ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அந்த காலத்துலேயே வெள்ளைக்காரன் எங்கெல்லாம் போகிறதுக்கு ரோடு போட்டிருக்கான் பாருங்களே. எதுக்கு இந்தளவுக்கு தூரமாக போய் ஒரு டீ எஸ்டேட் வச்சு டீ சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். அவனுக்கும் அட்வென்ச்சர்னால் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரிலாம் ரோடு போட்டிருக்கான். இங்கே பாருங்களே, எங்கே ரோடுன்னே தெரியல. ஆமாங்க, இந்த மரத்துக்குள்ளே தாங்க ரோடு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. சுற்றி மரம், சென்டரில் ஒரே ஒரு சின்ன ரோடு தான். ஆனால் இந்த வழியில் தான் பஸ்ஸும் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் ஓட்டும்போது பார்த்து ஓட்டுங்க, ஏதாச்சும் ஃப்ரண்ட்டில் வரும். அதே மாதிரி அனிமல்ஸ் வந்துட்டு அடிக்கடி வந்து இங்கே காட்டெருமையெல்லாம் வர்றது சகஜம்னு சொன்னாங்க. அதே மாதிரி கரடியும் அடிக்கடி விசிட் பண்ணுமாமா. அதனால் நம்ம கொஞ்சம் விசிட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து போகலாம், இல்லாட்டினா நமக்கும் ஏதாச்சும் ஆகலாம்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு நம்மளும் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டெல்லாம் ஓட்டலை. ஏன்னா ஃப்ரண்ட்டில் என்ன வருதுன்னு கூட நமக்கு தெரியாது. திடீர்னு வந்துட்டு ஏதாச்சும் வந்து நமக்கு முன்னாடி வந்துச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம். அதே மாதிரி நம்ம லெஃப்ட் சைடு விழுந்தோன்னு வைங்க, நம்மளை தூக்கி விடுறதுக்கு முன்னாடி கஷ்டம்தான். அந்தளவுக்கு இருக்குது ரோடு. மிஸ்ட்டு இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் தெரியுது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட்டெல்லாம் இல்லைங்க, கிளாரெல்லாம் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிஸ்ட்டு கவர் ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதுங்களா. நான் நிறுத்தி காட்டுறேன். கீழே பாருங்களேன், கீழே இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து தேயிலை எஸ்டேட் நினைக்கிறேன். தேயிலை எஸ்டேட்லேருந்து ஃபுல்லாக உங்களுக்கே தெரியுதா, அந்த சைடு இந்த சைடும் மிஸ்ட்டு ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரண்ட்டில் போகும்போது வீடியோ வந்து எடுத்துகிட்டு தான் போகிறேன். பட் இருந்தாலும் கவர் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நம்ம முன்னாடி கொஞ்சம் தூரம் தெரியுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மிஸ்ட் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே நம்ம ரைடை வந்து கன்டினியூ பண்ணுவோம். இந்த ரோடு சூப்பராக இருக்குங்க, சிங்கிள் ரோடு. ஆனால் குரூப் ரைட்லாம் எடுத்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு அந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கு சிங்கிளாக தாங்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுதுங்களா, இப்போ வந்து நம்ம தாய்சோலா எஸ்டேட் வந்துட்டோம். இது வந்துட்டு வந்து ஒரு மெயினான எஸ்டேட். ஆமாங்க, இந்த எஸ்டேட் தான் வந்துட்டு ஒரு மெயின் பிரான்ச் மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த எஸ்டேட்டில் வந்துட்டு டீ தூள் வந்துட்டு இதை வந்து கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. டீ தூள்லாம் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணாங்கன்னா உள்ளே போங்க. அப்படி இல்லைன்னா போகிற வழியில் டீ தூள்லாம் விற்கிறாங்க. உங்களுக்கும் வீட்டுக்கு வாங்க தான் வாங்கிட்டு போகலாம். நமக்கு இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், அங்கே நம்ம லெஃப்ட் சைடில் அந்த மேகம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மேகத்துக்கு கீழே வந்துட்டு ஒரு ஒயிட் கலராக இருக்குல்ல, அதுதாங்க எஸ்டேட்டு. அந்த எஸ்டேட்டை பார்த்து தான் இப்போ நம்ம போகிறோம். இந்த மலையிலேருந்து கொஞ்சம் அந்த சைடு நம்ம அந்த மலையை தாண்டி போகிற மாதிரி இருக்கும். அப்படி தாங்க ரோடு இருக்குது. மலையை விட்டு மலை போகிற மாதிரி தான் ரோடு இருக்குது. சூப்பராக இருக்குது. ஆனால் ரோடு இது தாங்க தாய்சோலா எஸ்டேட்டில் வாழ்கிறவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து வீடு இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வெளியிருந்து இருக்கிறவங்களும் இந்த இடத்துல இருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு இந்த இடலாம் தாண்டி சூப்பராக போயிட்டுருக்கோம். எனக்கு இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் கொஞ்சம் இந்த இடத்துக்கு அப்புறம் வந்துட்டு குளிர ஆரம்பிச்சிருச்சுங்க. டைம் பார்த்திங்கன்னா ஒரு 1:30 தான் இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு முன்னாடி ஒரு வண்டி போகுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் மகேந்திரா தார் எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டிங்க, மகேந்திரா தார். ஆனால் வாங்கினா இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கணுங்க. அட்வென்ச்சர் ட்ரிப்பெல்லாம் இந்த மாதிரி வண்டியில் போகணும். நம்ம அப்பர் பவானிக்கு இன்னும் குறையெல்லாம் ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் இந்த மாதிரி வண்டியில் போனீங்கன்னா நமக்கு செம்ம ஜாலியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நம்ம இந்த மாதிரி வண்டி வாங்குறது ஒரு ட்ரீமாக வச்சுட்டு என்னதான் இருந்தாலும் நமக்கு நம்ம 220 விட்டு கொடுக்க முடியாது. 220 நம்பி எங்கே வேணால் போகலாங்க. ஆனால் நம்ம காரு அந்த மாதிரி எடுத்தோன்னா தார் எடுக்கலாங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டணுன்னு. ஆனால் நமக்கு இருக்குது நம்ம 220. நம்ம எவ்வளோ நேரம் பின்னாடியே போகிறது, ஹார்ன் அடிச்சுட்டு முன்னாடி போவோம். வண்டியை பார்த்தா வண்டி பின்னாடியே எவ்வளோ நேரம் போயிட்டுருக்குது. பிடிச்ச வண்டி தான், அதுக்குன்னு என்ன பண்ணுறது இல்லைங்களா. பட் இருந்தாலும் இப்போ வந்துட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் காடு தான். ஆமாங்க, இதுக்கப்புறம் எந்த ஊருமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து காடு மட்டும்தாங்க. தாய்சோலையை தாண்டிட்டோன்னா அடுத்தது நமக்கு கிண்ணக்குறையும் அப்பர் பவானி. எங்கே போகிறதா இருந்தாலும் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் ரைடு. அதனால் நீங்கள் வெளியே ஏதாச்சும் வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. காட்டுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காட்டுக்குள்ளேயே ரைடு இருக்குங்க. இப்போ நான் வந்துட்டு அப்பர் பவானி கீழே போகிற மாதிரி, கிண்ணக்குறை மேலே போகிற மாதிரி இருக்குங்க. நம்ம வந்துட்டு அப்பர் பவானி அலோடு இல்லை, அதனால வந்துட்டு நம்ம கிண்ணக்குறையே போய்க்கலாங்க. அப்பர் பவானி என்ன வந்துட்டு எழுதியிருந்தாங்கன்னா, அப்பர் பவானியில் வந்துட்டு அலோடு இல்லையாம்பாங்க. சரிவா போலாம். உள்ள வெளியே எதுவுமே முடியல. எருமையா? ஆமாங்க, யானைகினெல்லாம் இந்த ரோட்டில் சுற்றுன்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த காட்டுக்குள்ளே நான் வந்துட்டு என்ட்ரி ஆகிட்டேன். ஆனால் நான் வந்துட்டு ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க இடம் பார்க்குறக்கும். ஆனால் எனக்கும் எந்த பயமும் இல்லை. ஆனால் தெரியாமல் இன்றைக்கி நான் தனியாக ரைடு எடுத்திருக்கேன், அது மட்டும்தாங்க பயம். இந்த ஏரியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு அப்பர் பவானி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்பர் பவானியில் வெளியவே ஒரு பெரிய போஸ்டர் வச்சுருக்காங்க. இங்கேருந்து நம்ம கோரக்குந்தா அப்படின்ற இடத்துல வந்துட்டு இந்த தாய்சோலை எஸ்டேட் மாதிரி அங்கே ஒரு எஸ்டேட் இருக்காமாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு செக் போஸ்ட் இருக்காமா, ஃபாரஸ்ட் செக் போஸ்ட். அங்கே வந்து அலோடு இல்லை, நீங்கள் வந்து பர்மிஷன் வந்துட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த பாருங்க எவ்வளோ சின்ன கார்னர்னு, இந்த கார்னர்னு அந்த கார்னர் தெரியாது, அந்தளவுக்கு தான் கார்னர் இருக்காது. ஸ்ட்ரைட்டாக ரோடு போட்டிருக்கலாமாட்டுருக்கு. அப்படி தான் இருக்குது ரோடெல்லாம். ஆனால் இங்கே போக போக ரோடு ரொம்பவே சின்னதாக இருக்குது. ஒரு பைக்கு போகிற அளவுக்கு தாங்க ரோடே இருக்குது. நீங்களே பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் எனக்கு அது இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு இறக்க இருக்குன்னு. யூ பெண்டுன்னா இது தாங்க யூ பெண்டு. நம்ம ஊர்லலாம் யூ பெண்டுன்னு போட்டால் அவ்வளோ பெரிய பெண்டு போட்டுட்டு இருந்தாங்க. 8 எதுக்கு போட சொன்னாங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. லைசன்ஸ் வாங்கும்போது எல்லோரும் 8 போட்டு லைசன்ஸ் வாங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளால் அட்வென்ச்சர் ட்ரிப்பெல்லாம் பயம் இல்லாமல் போக முடியும்னு நினைக்கிறேன். முன்னாடி ஏதாச்சும் வண்டி வருமானு தெரில, ஆனால் ரோடு ரொம்பவும் சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்களே, அங்கேருந்து ஒரு 2 செகண்ட் வந்துட்டு நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கார்னர் தாங்க. அந்தந்த கார்னரும் எப்படி இருக்குன்னா, ஐயோ பேசிகிட்டே கீழே இறங்கிட்டேன் ரோட்டை விட்டு. ரொம்ப சின்ன ரோடுங்க. நானும் பேசிகிட்டே அப்படியே வந்துட்டு வண்டியை விட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆமாங்க, ரோடு ரொம்பவும் சின்னதாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தா கொஞ்சம் மழை வந்த மாதிரி இருக்குது, ஆனால் மழை இல்லை. பட் ரோடு ஃபுல்லாக வந்துட்டு ஈரமாக இருக்குது. ஆனால் அங்கங்கே சவுண்டு கேட்குது, அது ஒன்று தாங்க பயமாக இருக்குது. மேலேருந்து சவுண்டு வருதா இல்லை நம்ம வண்டியிலேருந்து தான் சவுண்டு வருதானே தெரிய மாட்டேங்குது. ஆனால் வண்டியை நான் இந்த காட்டுக்குள்ளே எங்கேயுமே நிறுத்த மாட்டேன். கொஞ்சம் அவுட்டரில் போய் தான் நிறுத்தலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இங்கே நிறுத்துறதுக்கு எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால தான் வண்டி நிறுத்தாமல் நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேங்க. முன்னாடி ஏதாச்சும் ஒரு 2 வண்டியாச்சும் வரலாம், நமக்கு பின்னாடி வண்டி வந்தாலும் கூட ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போகலாம். இங்கே என்னென்னா நம்ம மட்டும்தாங்க இந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். காட்டு எருமை வந்தாலும் தெரியாதுன்னு நினைக்கிறேன், யானை வந்தாலும் தெரியாது, அந்த மாதிரி தாங்க ரோடு வச்சுருக்காங்க. எப்படி தான் இந்த மாதிரி ரோட்டில் எல்லாம் வண்டி ஓட்டுறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் தான் வந்துட்டு கிண்ணக்குறைக்கும் இருசிகைக்கும் போகிற பஸ்ஸு இந்த ரோட்டில் தான் வருதாமாங்க. ஆனால் பஸ்ஸில் வந்தால் இன்னும் அட்வென்ச்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கார்னர்லாம் எப்படி தான் திருப்புவாங்கன்னு தெரில. திருப்பினா அப்படியே வந்துட்டு கீழே அந்த குழியில் விழுகிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களே, அந்த சைடு ரைட் சைடு உங்களுக்கு தெரியுதுங்களா? ரைட் சைடு பாருங்கள். ரைட் சைடு நான் இறங்கிட்டே காட்டுறேன். ஏன்னா ரைட் சைடு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா தமிழ்நாடு இதோட முடியுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? தமிழ்நாடுக்கு அந்த சைடு இருக்கிற கேரளா அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த ரைட் சைடில் இருந்து தெரியுது. அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போகிற இடம் கிண்ணக்குறையெல்லாம் அந்த 2வது மலையோ ஏதோ அந்த மலையை தாண்டினோன்னா நமக்கு கிண்ணக்குறையெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு கேரளா, அது தாங்க லாஸ்ட்டு. இங்கே பாருங்களே, சுற்றி முற்றி எதுவுமே இல்லை, யாருமே இல்லை. கேட்குறக்குள்ள நானும் என் வண்டி மட்டும்தாங்க இருக்கோம். வண்டியில் இவ்வளோ நேரம் சவுண்டு வந்தது இதுதானா? ஆமாங்க, இவ்வளோ நேரம் சவுண்டு வந்ததுக்கு காரணம் இதான். வண்டியில் இது சிக்கியிருக்கு. இது முடி பார்க்காம தாங்க நானும் மேலேருந்து சவுண்டு வருதா இல்லை யாரோ நம்மளை இது பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் வண்டியில் சவுண்டு வரல. இந்த ஒரு இது இருந்தால தான் சவுண்டு வந்திருக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அப்படியே ரைடை கன்டினியூ பண்ணிட்டு போவோம். இப்போ வந்துட்டு நான் கிட்டத்தட்ட இன்னும் எனக்கு ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. நான் வந்து கிண்ணக்குறைக்கு வந்துடுவேன். ஆனால் போகிற கார்னர்லாம் அங்கே பாருங்களேன், அந்த சைடு ஒயிட்டாக தெரியுது. ஏன்னா நம்ம வந்துட்டு இப்போது நீலகிரிக்குள்ளே இருக்கோம். பட் வேணால் அந்த ஒயிட்டாக தெரியுது ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்துட்டு நீலகிரியை விட்டு அவுட்ரு அப்படின்னு சொல்லணுன்னா அந்த சைடு அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து கேரளா ஸ்டார்ட் ஆகுது அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து ஃபுல்லாக வந்துட்டு கேரளா தாங்க. அப்படி தான் இருக்குது. ஏரியாவும் சூப்பராக இருக்குங்க. அங்கே பாருங்களே, வேறு லெவல் ஏரியா.
சரி நம்ம அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி எவ்வளோ நேரம் தான் பார்த்துட்டு போகிறது. ஒரு 30 கிலோமீட்டர்ஸை நம்ம கவர் பண்ணுறதுக்கே எனக்கு தெரிஞ்சு 2 hours 3 hours ஆகிடுன்னு நினைக்கிறேன். நான் போகிற இடத்துல எல்லாம் சும்மா சும்மா நின்றுட்டுருக்கேங்க. இன்னும் ரோடு ஸ்ட்ரைட்டாக போட்டிருக்காங்க, ஆனால் ரோடு ரொம்ப சின்னதாக தாங்க இருக்குது. நானே சொன்னேன் இல்லைங்களா, நம்மளை தாண்டி ஒரு வண்டியும் முன்னாடி போகல, அதே மாதிரி நம்மளும் எந்த வண்டியும் ஓவர்டேக் அடிக்கல, முன்னாடி எந்த வண்டியும் வரலைங்க. இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே போயிட்டேன். இன்ன வரைக்கும் ஒரு வண்டி நம்மளை வந்துட்டு முன்னாடி வரல, பின்னாடி வரல. ஆனால் ரோடு ரொம்ப சின்னதாக இருக்குது. ஆனால் ரைட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து வரணுங்க. ஏன்னா சடனாக ஏதாச்சும் வண்டி வந்துடுச்சுனாலோ அனிமல்ஸ் ஏதாச்சும் வந்தாலும் கூட நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி போக முடியுமான்னு தெரில. அந்த மாதிரி தாங்க ரோடு இருக்குது. கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது இந்த ரோட்டில் வண்டி ஓட்டுறதுக்கும். ஆனால் அங்கங்கே கார்னர் வந்துடுதுங்க. இங்கே பாருங்களே, எவ்வளோ சின்ன கார்னர்ஸில். நானும் இந்தளவுக்கு கார்னர்னு எதிர்பார்க்கல. இந்த அளவுக்கு கார்னர்லேயே வண்டி ஓட்டலை. நான் வரும்போது எல்லா கார்னர்ஸும் வந்து இதை விட நல்லா பெருசாக தாங்க இருந்துச்சு. நான் இந்தளவுக்கு அட்வென்ச்சராக சின்ன கார்னர்ஸ் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் அனிமல்ஸ் ஏதாச்சும் வரும்னு நானும் எதிர்பார்த்துட்டே தாங்க போகிறேன். ஆனால் அனிமல்ஸ் எதுவும் வர்ற மாதிரி இல்லை. பட் இருந்தாலும் ரோடு சூப்பராக இருக்குங்க. போனால் நல்ல மெமரிஸ், நம்ம ஃபோட்டோஷூட் அந்த மாதிரி ஏதாச்சும் எடுக்கிறதா இருந்தால் இந்த இடத்துக்கு வரலாங்க. வந்து எடுக்கலாம், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க. ஃபோட்டோஷூட்டுக்கு அங்கேங்கன்னு சுற்றுறதுக்கு வாங்க, நம்ம கிண்ணக்குறையில் வந்து எடுக்கலாங்க. கிண்ணக்குறை எட்சிக ரோட்டில் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் ப்ளேஸும் சரி, அதுவும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஏரியாக்குள்ளே வந்துட்டோன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு அண்ணன் தனியாக நடந்து போயிட்டுருக்காரு. நான் இவ்வளோ நேரம் பயந்து வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். யானை இல்லாட்டினா வந்து காட்டு ஏதாச்சும் வந்துடுமோ அப்படின்ட்டு. அங்கே பாருங்கள், இந்த மலை தாங்க, இந்த மலை தான் என்னாமாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. நம்ம ஏரியாக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கிண்ணக்குறையோட என்ட்ரன்ஸு தான் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்துட்டு நடந்தெல்லாம் போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களே, ஒரு ரெசார்ட் மாதிரி ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்குங்க. மலைக்கு கீழே ரெசார்ட். அங்கெல்லாம் என்ன வியூ பாயிண்ட்டு, அந்த வியூ பாயிண்டில் இங்கே பாருங்கள். அதுவும் இல்லாமல் மயில் இழுன்னு எல்லாமே இருக்குங்க. இது ரெசார்ட் இல்லைங்க, அது வந்துட்டு ஏதோ வந்து எஸ்டேட்டோட ஒரு வீடு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் நமக்கெல்லாம் தரமாட்டாங்க, ஏதாச்சும் விஐபி வந்தால் அங்கே தங்க வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கிண்ணக்குறையில் வந்து ரெசார்ட்லாம் இருக்குது, கிண்ணக்குறை எரிசிகள்னு சொன்னாங்க. பட் நீங்களும் வந்தீங்கன்னா இந்த இடத்துல எடுங்க. ஏன்னா இந்த இடத்துல எடுத்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி நம்ம வரும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்பர் பவனி அந்த ஏரியாலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அந்த ரோட்டில் வரும்போது ஜில்லுன்னு இருந்துச்சு. ஆனால் இங்கே வரும்போது வந்துட்டு ஹீட் வந்து மறுபடியும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம வந்து கேரளா பார்டர் பக்கம் வந்துட்டோங்க. இங்கே உங்களுக்கு தெரியுதுங்களா, அந்த மலை ஃபுல்லாக தாண்டிட்டோன்னா வந்துட்டு கேரளாங்க, இது வந்து தமிழ்நாடுங்க. அவ்வளோதாங்க நமக்கும் கேரளாவுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இந்த மலையை தாண்டிட்டோன்னா அங்கே தெரியுது இல்லைங்களா, 1 2 3, அந்த மலையை தாண்டிட்டோன்னா கேரளா, இங்கே தமிழ்நாடு. அவ்வளோதான். அவங்களுக்கு நம்மளுக்கு என்னங்க டிஃப்ரெண்ட்டு, ஒரே ஒரு மலை தானே, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணுறோம். கிண்ணக்குறை வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க, ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான் காட்டுது. என்னோடய மொபைல் மவுண்ட் வந்து உடஞ்சிருச்சுங்க, அதனால தான் மவுண்ட் பண்ணல. இல்லாட்டினா நான் மவுண்ட் பண்ணி வந்துட்டு கிலோமீட்டர்ஸும் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி இங்கே வந்து நெட்வொர்க் சுத்தமாகவே இல்லை, அதையும் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்களே, ரொம்ப தூரம் முடிஞ்சு கிண்ணக்குறை வந்துட்டோம். இங்கே பாருங்கள். சரி, ஓகே. ஆமாங்க, இந்த ரோட்டில் யாருமே வரமாட்டாங்க. அவங்க நின்று பேசுறது என்னங்க இருக்குது, நான்லாம் வருவேன்னா அவங்களாம் யாரா இவன் இந்த மாதிரி கேமராலாம் மவுண்ட் பண்ணிட்டு இந்த ஊருக்குள்ளே சுற்றிட்டுருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் கோவிட் டைமில் உள்ளே விடுறாங்களா என்னன்னே தெரில. நம்ம பாட்டுக்கு வந்துட்டுருக்கேன். வர்றவங்க போகிறவங்கலாம் என்ன ஒரு மாதிரியாக தாங்க பார்க்குறாங்க. யாரா இவன் கேமராலாம் மவுண்ட் பண்ணிட்டு இந்த வழியில் சுற்றிட்டுருக்கானே, திருடனா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்ருக்காங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைட்லேயும் கூட ஒரு எஸ்டேட். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஊட்டியை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீ எஸ்டேட் வந்து நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து டீ எஸ்டேட்டுக்குள்ளெல்லாம் போனதில்லை, விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டீ எஸ்டேட்டுக்குள்ளெல்லாம் போய்க்கலாங்க. நீங்கள் பர்மிஷன் கூட இந்த இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸ்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டும் கூட டீ எஸ்டேட் ஃபுல்லாக சுற்றலாம். அதே மாதிரி உங்களுக்கும் இங்கே எதையாச்சும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும், இல்லை டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா இங்கே இருக்கிற லோக்கல் கைடன்ஸை யாராச்சும் நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டேன்னா அவங்களும் உங்களுக்கு நல்லா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறது, அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கோங்க, கேட்டுட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் கிண்ணக்குறையை வந்து
தாண்டி போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் வந்து இருசிகன்றது தான் லாஸ்ட்டுன்னு சொன்னாங்க. பட் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் சொன்னாங்க. பட் இருந்தாலும் நான் போகலைங்க. இங்கேயே வந்து நான் ஸ்டாப் பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டேன். ஏன்னா கிண்ணக்கொரைக்குள்ளே அலௌட் இல்லைன்னு சொன்னாங்க. அங்கே உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா, அந்த சைடில் இருக்கிறது தான் கிண்ணக்கொரை. ஏன்னா அதுக்கப்புறம் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் வந்த வரைக்கும் எதுவுமே இல்லைங்க. காட்டுக்குள்ளே தாங்க நான் வண்டி ஓட்டிகிட்ருக்கேன் ரொம்ப நேரமாக. இந்த ஊரே பாருங்களேன், ஒருத்தர் கூடயுமே வெளியே இல்லை. நான் டீ குடிக்கலான்னு பார்த்தாங்க கூட டீ கடையும் கூட லாக்டவுனால் லாக் பண்ணி வச்சுருக்காங்களாமாங்க. அதனால் வந்து யாருமே அலோட் பண்ணுறதில்லன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் ரிட்டன் எடுத்துட்டேங்க. ரிட்டன் வந்துட்டு நம்ம மஞ்சூர் போயிட்டு ஒரு ஈவினிங் ஆர் நைட் டைமில் வந்துட்டு நம்ம வந்து கோயம்புத்தூர் கிளம்பிடலான்றது தான் பிளானு. இப்போ பாருங்களேன், ரிட்டன் கிளம்புனோடனே மறுபடியும் மழை வர்ற மாதிரி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேகம் அந்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு கவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம போகிற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட்டாக மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மேகம் வந்து இது பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வரும்போது 4-5 மழை பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மழையே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட்டான இது வந்துட்டு மூட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்து கிண்ணக்கொரையெல்லாம் தாண்டி வந்துட்டேங்க. மறுபடியும் அந்த காட்டுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ஆல்ரெடி ஒரு ரெசார்ட் மாதிரி பார்த்தோம் இல்லைங்களா ரூமு, அதுக்கிட்ட வந்துட்டேன். அந்த இடம் உண்மையாலுமே வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்துச்சு. நமக்கெல்லாம் அங்கே ஒரு அலௌட் கிடச்சிச்சின்னா இங்கெல்லாம் நான் ஒரு 2 டேஸ் தங்கிட்டு 2 டேஸாக நல்லா ரொம்ப நாள் தங்குவேன். பட் இருந்தாலும் 1 or 2 டேஸ் வந்துட்டு இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு போகலாம். பட் இருந்தாலும் அலௌடு தாங்க இல்லைங்க. ஆனால் நம்ம வந்துட்டு லாக்டவுன்லாம் கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் கிண்ணக்கொரை வந்துட்டு விசிட் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் அப்பர் பவானிக்கு நம்மளை உள்ளே வந்துட்டு அலௌட் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்துட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட வந்துட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அப்பர் பவானி அவலாஞ்சியில் வந்துட்டு ட்ரக்கிங் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இதை ரெண்டையும் வந்துட்டு இந்த லாக்டவுன்லாம் கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஆகிறோங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் ட்ரக்கிங் போனதில்லை. ஆனால் அதனால் வந்துட்டு நம்ம அவலாஞ்சி ட்ரக்கிங் வந்து கண்டிப்பாக எடுக்கிறோங்க. அதே மாதிரி அப்பர் பவானியில் உள்ள என்ன தான் இருக்குன்றதையும் நம்ம போய் பார்த்துடலாம். என்னென்னா முதுமலையோட அடுத்த கேட் வந்து அப்பர் பவானிக்குள்ளே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனாலேயாச்சும் நான் அப்பர் பவானி போய் அவங்க எப்படி தான் இருக்குன்றதை நான் பார்த்தே ஆகணும். அதனால வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு மஞ்சூர் தாங்க கிளம்பிட்டேன். இப்போ வந்துட்டு உங்களுக்கே தெரியுதா, நான் எதுக்கு வண்டி நிறுத்தியிருந்தேன்னா என்னோடய கேமரா வந்து நான் ஃப்ரண்டில் மவுண்ட் பண்ணிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா எவ்வளோ நேரம் தான் நீங்கள் முன்னாடியே பார்த்துட்டு வருவீங்க, கொஞ்ச நேரம் என்னை பார்த்துட்டு வாங்க. அதனால தான் வந்து இது பண்ணேன். ஏன்னா நீ மூஞ்ச மூடிட்டு வந்துட்டு எதை இது பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா, ஓப்பன் பண்ணி ஓட்டுவோம். ஏன்னா எனக்கு ஃப்ரண்ட்டில் எதுவுமே தெரியல, அதனால தாங்க நானும் ஓப்பன் பண்ணியே ஓட்டுறேன். உங்களுக்கே தெரியுதா, பின்னாடி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட்டாக தெரியுது. வந்து ஃபுல்லாக மேகம் கவர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு முன்னாடி காமிச்சிருந்தாலும் அதே இது தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து மவுண்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டு போயிட்டுருக்கேங்க. இப்போ வந்துட்டு நான் அப்படி வந்து மஞ்சூர் தாங்க. மஞ்சூர் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு, அதே மாதிரி மஞ்சூரில் வந்தாலும் உங்களுக்கு நல்லா ரெசார்ட்லாம் இருக்குது. வியூ பாயிண்டில் இருக்கிறதா இருந்தாலும் இருக்குது. அதே மாதிரி சிட்டிக்குள்ளே கொஞ்சம் சிட்டினா பெரிய சிட்டிலாம் இல்லைங்க, உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபுட்டுலேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தர்ற மாதிரி அந்த மாதிரி இடத்துலையும் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரெசார்ட்டும் இருக்குது. உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே ரெசார்ட் எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே ரெசார்ட் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு பயமும் வேணாம். நைட் ஆகிடுச்சு நம்ம திரும்பி போக முடியாது அதெல்லாம் யோசிக்க வேணாம். மஞ்சூர்லேயே எல்லா இடமும் இருக்குங்க. அதே மாதிரி கிண்ணக்கொரையிலும் கூட ரெசார்ட் இருக்காமல் உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ வந்துட்டு நான் அப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக கிளம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் எங்கெங்கே போகிறேன், எந்தெந்த ஏரியா வந்து கவர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் நீங்களும் அதே மாதிரி வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கைட்லைன்ஸ் வேணும்னா எங்கிட்ட கேட்டுக்கோங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஊட்டியில் வந்துட்டு நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரைட் போகணும், இந்த மாதிரி அட்வென்ச்சரான பிளேசஸ் அப்படின்னாலும் நான் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்க, பாய். ரொம்ப நேரமாக பேசிகிட்ருக்கேன், மொக்க போடுற மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு நான் வந்து இதோட வீடியோவை வந்து ஸ்டாப் பண்ணுறேன். நம்ம இதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சூர்லேருந்து கோயம்புத்தூர் வந்து போகிற மாதிரி இருக்கும். அது எனக்கு தெரிஞ்சு நைட் ட்ராவல் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போவே லேட் ஆயிடுச்சு. அது பார்க்கும்போது பார்க்கலாம். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. எல்லாத்துக்கும் ஒரு பாய்.